2021 கம்பம் சட்டமன்ற தொகுதி. இங்கு வந்து திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருப்பவர் ராமகிருஷ்ணன் 4வது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுக சையது கான் தோல்வி அடைந்திருக்கிறாரு. இங்கு வந்து திமுக வந்து 1,04,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 62,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 12,000 வாக்குகள், அமமுக 14,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க திமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் 42,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. நல்ல ஓட்டு. ஆமா. 2024 மக்களவை தேர்தலில் கம்பம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 98,000 வாக்குகள், அதிமுக 20,000 வாக்குகள், அமமுக 51,000 வாக்குகள், நாம் தமிழர் 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. தனித்து வாங்கிய அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 71,000 வாக்குகள் வருது என்று சொன்னால் கூட மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி 27,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் கம்பம் தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது.